ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சிக்கன் கிரேவி செய்கிறது எப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப்பு சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பட்டை, லவங்கம், பச்சை மிளகாய். இதை எல்லாமே மிக்ஸி ஜாடியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஃபேன் நல்லா ஹீட் ஆனதோடனே 10 டேபிள் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதோடனே 4 பச்சை மிளகாய் போடணும். ஒரு கொத்து கருவேப்பிலை போடணும். பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் எண்ணெயில் நல்லா மிதமான தீயில் வதக்கணும். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இப்போ போட்டு நல்லா கலக்கி விடணும். அடிப்பிடிக்காத மாதிரி மிதமான தீயில் ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா கலக்கி விடணும். பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். மசாலா நல்லா வதங்கினதுடனே 2 தக்காளியை ஆட் பண்ணணும். தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம மிதமான ஹீட்டில் கலக்கி விட்டுட்டே இருக்கணும். சிக்கனை மசாலா கூட சேர்த்து இப்போ நல்லா கலக்கி விடணும். மசாலா கூட சிக்கனை ஒரு 5 நிமிஷம் நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கணும். ரெண்டு டேபிள் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். 3 டேபிள் டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா பொடியை போடணும். இப்போ நல்லா கலக்கி விட்டு மிதமான ஹீட்டில் ஒரு 5 நிமிஷம் கலக்கிட்டே இருக்கணும். சிக்கன் இப்போ மிதமான ஹீட்டில் பாதி வெந்திருக்கும். இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போடணும். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இது நம்ம வீட்லேயே தயார் பண்ணி வச்சிட்ருக்கிற மிளகாய்த்தூள் தான். சாம்பாருக்கெல்லாம் போடுவாங்க. அந்த மிளகாய்த்தூளையே 1 ஸ்பூன் போட்டால் போதும். போட்டு நல்லா கலக்கி விடணும். இப்போ சிக்கன் நல்லா வேகிறதுக்காக ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுட்டு சிக்கனை ஒரு 5 நிமிஷம் நல்லா மிதமான ஹீட்டில் வச்சு வேக வைக்கணும். இப்போ சிக்கன் நல்லா வெந்திருக்கு. கடைசியாக நம்ம கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி விட்டங்களன்னா ரொம்பவே கலர்ஃபுல்லாகவும் டேஸ்டியாகவும் சூப்பராக இருக்கும் சிக்கன் கிரேவி.